ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என்கே பெட் ஃபார்ம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அதாவது இன்ஸ்டாகிராமில் ஒரு 2-3 பேர் ஆகட்டும், அப்புறம் கமெண்ட் செக்ஷனில் ஆகட்டும், நிறைய பேர் கேட்டிருந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சர்ஸ் அப்புறம் மற்ற பேர்ட்ஸ் எல்லாமே இருட்டான ஒரு ரூமில் வைக்கலாமா, அங்கே இன்செக்ட்லாம் இருக்குது, என்ன பண்ணுறது, சன்லைட் கிடைக்காது அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் வீடியோ ரெடி பண்ணியிருக்கிறேன். அதனால் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு புரியும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் போன வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், சிம்மேரா பஜ்ஜி, அதான் ஆஃப் சைடட் பஜ்ஜிஸ் பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் அது மேலே கார்ட்லேயும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அப்புறம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்போல்லாம் நாங்கள் வீடியோ போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அப்படிக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா பஜ்ஜீஸ், காக்டெயில், ஃபின்ச்சர்ஸ், இந்த மூணுக்கு மட்டும் அப்ளிகபிள் இல்லாமல் மற்ற ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் எல்லா பேர்டுக்குமே அப்ளிகபிள் தான். ஏன்னா எந்த பேர்ட்னாலுமே சன்லைட் இல்லாமல் இருக்கவே முடியாது. அதோட நிறைய டிஸ்அட்வான்டேஜஸில் இருக்குது. இப்போ அதெல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபெதர் ப்ளக்கிங். இந்த ஃபெதரை ரொம்ப ப்ளக் பண்ணி போட்டுகிட்டே தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வெயில் இதுக்காக ப்ளக் பண்ணி போடும். அப்புறம் அது மாதிரி பாடி வெயிட் லூஸ் ஆகும், நியூட்ரிஷன் அதிகமாகலாம் கிடைக்காது. அப்படின்னா இப்போ நான் என்னெல்லாம் பண்ணுறேன், நான் என்னோடய ரூமில் சன்லைட்டே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் சொல்கிற மெத்தடு தான் நிறைய ப்ரீடர்ஸ் எல்லாம் கூட தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பல்பு ஒன்று மாட்டி விட்ருவாங்க, குண்டு பல்புன்னு 100 வாட்ஸு இல்லைன்னா 60 வாட்ஸு, 60 வாட்ஸோட 100 வாட்ஸ் எனக்கு நல்ல ரிசல்ட்டாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா, நான் கூட ரூமில் தான் வச்சுருக்கிறேன். இந்த குளிர் நாட்டி அது வெளியிலலாம் வச்சா அதுக்கு கோல்டு பிடிச்சதுன்னு சொல்லி உள்ளே வச்சுருக்கிறேன். என்னோடய 2 பேர்டே அஃபெக்ட் ஆயிருச்சு. அதனால் பார்த்திங்கன்னா, மற்றதெல்லாம் நான் தனியாக பிரித்து இந்த 2 மட்டும்தான் நான் வச்சுருக்கிறேன். இதனால என்கிட்ட இருக்கிற ஒரு பேரோடதும் அந்த 2மே செத்துருச்சு. இந்த 2 தான் இருக்குது. இந்த ஈட்டுக்கால இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சன்லைட்டோட வந்த மாதிரியும் இருக்கும். நான் பார்த்தாலே தான் ஸ்க்ரீன் வச்சுருக்கிறேன், ஆனால் அதை நான் ஓப்பன் பண்ண மாட்டேன். இந்த குண்டு பல்பை தான் போட்டு விட்ருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா, நான் இன்னொரு பேர்டு தனியாக இங்கே பிரித்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா இருட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, சன்லைட்டில் ஒன்றுமே நான் வைக்கல. பார்த்திங்கன்னா, இந்த குண்டு பல்போட வெளிச்சம் தான் இது வரைக்கும் வருது, இல்லைன்னா சுத்தமாகவே இருக்காது வெளிச்சம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த குண்டு பல்பை மாட்டி வைங்க. ஏன்னா இந்த சன்லைட்டுக்கு பதிலாக இந்த குண்டு பல்பு அதோட தேவையான ஈட்டு மற்ற எல்லாமே அந்த குண்டு பல்பே கொடுத்துரும். நீங்கள் இன்செக்ட்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. அந்த இன்செக்ட் இருக்கிறவங்க ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு ஸ்ப்ரே அந்த மாதிரிலாம் எதுவும் அடிச்சிடாதீங்க, இட்டு அந்த மாதிரிலாம். ஏன்னா பேர்டுக்கு அது கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. அந்த காக்ரோச்சுக்கெல்லாம் ஒரு இது மாதிரி இருக்கும், சாக்கு. அந்த சாக்கு இருந்துச்சுன்னா உங்கள் கேஜை சுற்றியும் போட்டு விட்ருங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கேஜை வாலில் மாட்டுற மாதிரி பாருங்கள். இல்லை, என்னால் வால்லலாம் மாட்ட முடியாதுன்னாங்கன்னா சரி பரவாயில்ல, கீழே வச்சுட்டு இந்த சாக்கை சுற்றி ரவுண்ட் போடுங்க. நீங்கள் இன்செக்ட்னா என்ன மாதிரி இன்செக்ட்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் அடுத்த வீடியோவில் வேணால் போடுறேன். எறும்பு அப்புறம் காக்ரோச் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த சாக்கை வச்சு ஒரு ரவுண்டாக உங்கள் கேஜை சுற்றி போட்டிங்கன்னா ஒன்றும் வராது. அதே மற்ற இன்செக்ட்னா என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வண்டு அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சாக்கு இல்லைன்னா ஏதோ துணி எடுத்து நீங்கள் கேஜை ஃபுல்லாக போட்டு விட்டுறலாம். அதே நான் சொன்ன மாதிரி நீங்கள் வாலில் எடுத்து மாட்டியிருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. அந்த கேஜை சுற்றி நீங்கள் சாக்கு போட்டு விட்டுட்டிங்கன்னா ஒன்றுமே வராது. அதனால் இன்செக்ட் ஒன்றும் பெரிய தொல்லை ஒன்றும் இல்லை பஜ்ஜீஸ்க்கு. இதை பார்த்து தான் இந்த இன்செக்டெல்லாம் பயந்துடும். இன்னும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கேஜை மாட்டி வைக்கிற மாதிரி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல் இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு வேறு ஏதோ டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை பாய்.